வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் புட்டு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் அரிசி மாவை 2-3 நிமிஷத்துக்கு வறுத்தெடுத்துட்டு மிதமான சுட்டு தண்ணியில் உப்பும் மஞ்சப்பொடியும் சேர்த்து இந்த அரிசி மாவோட கலக்கலாம். பிடிச்சா பிடிக்கணும், உதுத்தா பீச் மணல் மாதிரி உதிரணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு துணியில் கட்டி இட்லி குக்கரில் 10-12 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கரண்டியோட பின்பக்கம் வச்சு உடச்சிக்கலாம், இல்லாட்டி ஒரு மிக்சி ஜார்லையும் போட்டு பொடிச்சிக்கலாம். ஒரு கடாயில் நெய் விட்டு முந்திரியும் திராட்சையும் வறுத்தெடுத்துக்கலாம். அதே கடாயில் 3/4 கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்து இது முங்குற அளவுக்கு தண்ணியை விட்டு கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இதை திரும்பியும் சூடு பண்ணணும். இந்த வெல்லத்தை எடுத்து ஒரு கிண்ணத்தில் தண்ணியில் விட்டோம்னா ஒரு சாஃப்ட் பந்து மாதிரி வரணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சு வேக வச்ச இந்த அரிசி மாவை ஆட் பண்ணி கலரணும். கொஞ்சம் நெய் விட்டு கலரலாம். ஒரு 7-8 நிமிஷம் கழித்து உதிர்ந்துடும். ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஏலக்காய், வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் கலந்து புட்டு தயாராகிடுச்சு. நெய்வேத்தியம் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா டெலிஷியஸாக இருக்கும்.